ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம 8 மாதத்துலேருந்தே நான்வெஜ் ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம நான்வெஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்குன்னு தனியாலாம் செய்யாமல் நம்ம வீட்டில் செய்யும் போதே அவங்களுக்கு நம்ம அதிலேருந்து சூப் எப்படி எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம குழந்தைங்களுக்குன்னு தனியாக செய்யலை, நம்ம செய்கிற குழம்புலேருந்து தான் நம்ம குழந்தைங்களுக்கு சூப் எடுத்து தரப்போகிறோம். அதனால் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நாட்டுக்கோழி தாங்க எடுத்து வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு நாட்டுக்கோழி ரொம்பவே ஹெல்த்தியானது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த நாட்டுக்கோழி கறி நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இந்த நாட்டுக்கோழி சூப் குழந்தைங்களுக்கு 8 மாதத்துலேருந்தே நம்ம கொடுக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த சூப் எடுத்து சாப்பாட்டில் இது பண்ணி நம்ம கொடுக்கலாங்க. கறி நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் கல்லுப்பு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம 8 மாத குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சுமார் 2 பல் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை வதக்கி விட்டதும் இதிலருந்தே தண்ணி நல்லா பிரிஞ்சு வருங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த தண்ணியிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். குழந்தைங்களுக்கு இந்த சூப் நம்ம 8 மாதத்துலேருந்தே நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்க சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. அவங்களுக்கு கை கால் எலும்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. அதனால் அவங்க சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இந்த மாதிரி சூப்லாம் நம்ம கொடுக்கறனால அவங்க வெயிட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆவாங்க. இந்த மாதிரி நம்ம சூப் கொடுக்கறனால அவங்களுக்கு சளியும் சீக்கிரம் பிடிக்காது. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாங்க. இதே மெத்தட்லேயே நம்ம மட்டன் சூப்பும் நம்ம வீட்டில் செய்யும் போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்கங்க. நம்ம வாரத்தில் 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி மட்டன் சூப் நாட்டுக்கோழி சூப்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வர்றதுனால அவங்க நல்லாவே ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு 8 மாதத்துலேருந்தே நீங்கள் இந்த மாதிரி நான்வெஜ்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க 1 வயசு அந்த மாதிரி வரும்போதே அவங்க நல்லா கறி இந்த மாதிரிலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்கங்க. நீங்கள் 1 வயசு வரைக்கும் நீங்கள் குழந்தைங்களுக்கு நான்வெஜ்ஜே கொடுக்காமல் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நான்வெஜ் மேலே விருப்பமே இல்லாமல் போயிடும். அப்புறம் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இப்போது ஒரு 20 நிமிஷம் கழித்து இது நல்லா கொதிச்சிருக்குங்க. இதில் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம குழம்புல இருந்தே சாந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த சூப் எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு சாதத்தில் பிணைஞ்சி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி கொடுக்கறதுனால அது பச்சை வாசம் அடிக்கும், கறி வாசம் அடிக்கும் அப்படின்லாம் இல்லைங்க. இந்த சூப் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பச்சை வாசம்லாம் எதுவுமே அடிக்காது. இது பெரியவங்களுமே குடிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் நான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு அளவான சாப்பாடு போட்டுக்கலாங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சூப் ஊற்றிக்கலாம். அதை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அடித்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு மார்னிங்கே கொடுத்துருங்க. அவங்களுக்கு சேருதா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்கள் இது லஞ்சாக கூட நீங்கள் கொடுக்கலாம். 8 மாத குழந்தைங்க இந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் இப்படியே கொடுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் இன்னும் நல்லா அரைச்சிட்டு இதுக்கு மேலே நீங்கள் அந்த சூப்பை கூட ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்க, நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோலாம் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மாமன் லக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.